இந்த செய்தியை வழங்குபவர்கள் 100 ஆண்டுகள் பாரம்பரியமிக்க உங்கள் சிவவல்லி விலாஸ் ஜுவல்லர்ஸ், நம்பர் 259, நேரு வீதி, புதுச்சேரி. பொங்கல் பண்டிகையொட்டி புதுச்சேரி துணைநிலை ஆளுநர் டாக்டர் தமிழிசை சவுந்தரராஜன் மற்றும் முதலமைச்சர் ரங்கசாமி ஆகியோர் மக்களுக்கு பொங்கல் நல்வாழ்த்துக்கள் தெரிவித்துள்ளனர். பொங்கல் பண்டிகை கொண்டாடப்படுவதையொட்டி புதுச்சேரி துணைநிலை ஆளுநர் டாக்டர் தமிழிசை சவுந்தரராஜன் மற்றும் முதலமைச்சர் ரங்கசாமி ஆகியோர் மக்களுக்கு பொங்கல் வாழ்த்து தெரிவித்துள்ளனர். புதுச்சேரி துணைநிலை ஆளுநர் டாக்டர் தமிழிசை சவுந்தரராஜன் விடுத்துள்ள வாழ்த்து செய்தியில், இந்த ஆண்டு பொங்கல் வெள்ளத்தை போன்று இனிமையாகவும் மஞ்சளை போன்று மங்களகரமாகவும் பொங்கல் பொங்குவது போன்று அனைவரது வாழ்விலும் மகிழ்ச்சி பொங்க வேண்டும் என தனது வாழ்த்து செய்தியில் குறிப்பிட்டுள்ளார். கரும்பை போல இனிப்பாகவும் வெள்ளத்தை போல இனிப்பாகவும் மஞ்சளை போல மங்களகரமாகவும் இஞ்சியை போல ஆரோக்கியமாகவும் இந்த பொங்கல் பொங்கி வருவதைப் போல மகிழ்ச்சி பொங்கி பொங்கி வர வேண்டும் என்றும் நான் அனைவருக்கும் எனது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒவ்வொரு நொடியும் மகிழ்ச்சியால் நிரம்பி இருக்க வேண்டும். இது நம் தமிழர் திருநாள். அதே நேரத்தில் பாரத தேசம் முழுவதும் ஏதாவது ஒரு பெயரில் இந்த பொங்கல் விழா கொண்டாடப்படுகிறது. ஆக தமிழர் திருநாள் பாரத தேசத்தில் உள்ள அத்தனை பேருக்கும் திருநாள் தான். அதனால் அனைவரும் மகிழ்ச்சியாக, மிக மகிழ்ச்சியாக தங்களது வாழ்க்கையை நடத்துவதற்கு இறைவன் அருள் புரிய வேண்டும் என அனைவருக்கும் பொங்கல் தின நல்வாழ்த்துக்களை, நமது தமிழர் திருநாள் வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். முதலமைச்சர் ரங்கசாமி விடுத்துள்ள வாழ்த்து செய்தியில், மனித குலம் தொடர்ந்து இயங்க உதவும் இயற்கையையும் இயற்கையுடன் இணைந்து செய்யக்கூடிய வேளாண்மையையும் அதற்கு உற்ற துணையாக விளங்கக்கூடிய கால்நடைகளையும் போற்றி வணங்கி நன்றி செலுத்தும் விதமாக கொண்டாடப்படும் பொங்கல் பண்டிகை என குறிப்பிட்டுள்ளார். தமிழர்களின் உணர்வுடனும் கலாச்சாரத்துடனும் இரண்டர கலந்திருக்கும் தைப்பொங்கல் நன்னாளில் அனைவரது வாழ்விலும் வளர்ச்சி ஓங்கவும் மகிழ்ச்சி பொங்கவும். புதுச்சேரி உங்கள் AMN டிவி செய்திகளை யூடியூபில் உடனுக்குடன் காண AMN டிவி பாண்டிச்சேரி சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் செய்யுங்கள்.